எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று புரட்சிக்கவி பாரதிதாசனின் பாமாலையை என் தமிழன்னைக்கு பூமாலையாக சூட்டி என் உரையை துவங்குகின்றேன். தலைப்பு தமிழ் மொழியின் பொறுமை. யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்றான் பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதி. தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். என் தாயார் தமிழ் மொழியை உயிருக்கு நிகராக ஒப்பிடுகிறான் புரட்சிக்கவி பாரதிதாசன். பிறந்து சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த மொழியாம் எம்மொழி, சிறந்தே பிறந்த மொழியாம் எம்மொழி. முச்சங்கங்கள் அமைத்து மொழி வளர்த்த பெருமை என் தமிழ் மொழியை மட்டும்தான் சாரும். என் தமிழ் மொழியை மட்டுமே தான் சாரும். இலக்கணமும் இலக்கியமும் கொண்டு காலத்தை வென்று பல்வேறு நூற்றாண்டுகள் கடந்து இன்றளவும் கற்போர் நெஞ்சை நிகழச் செய்யும் அருந்தமிழ் சிறப்பினை நான் ஓரிரு வார்த்தைகளால் சொல்லியிட முடியுமா? இல்லை. சாகும் போது கூட தமிழ் படித்து சாக வேண்டும், என் சாம்பலிலும் தமிழ் மனம் வீச வேண்டும் என்றான் ஒரு கவிஞன். தமிழ் பழமைக்கு பழமையாய் இருப்பதோடு மட்டுமல்லாமல் புதுமைக்கு புதுமையாய் இலக்கிய வளமும் இலக்கண வளமும் கொண்டு விளங்குகிறது எம்மொழி. கல்லில் ஒளி எழுப்பி கடலையில் நடனமாடி புல்லாங்குழலில் புகுந்து சுவையாகி நெல்லை நிலைப்படுத்த நினைத்த பொருளாகி மெல்லியராய் மெல்லிதழின் வித்தான நகையாகி சொல்லுக்கு சொல்ல சுவை கூட்டும் செந்தமழை வாழியவே சிந்தி வரும் மைத்திரியில் எண்ணெய் கூட சிந்து வாட வைத்த பைந்தமிழை வாழியவே சிந்தா எடுத்து வெண்பா கொடுத்து முப்பாலும் நண்பாளாக பேருரை நிகழ்த்த என் நாவலில் நடமைன்ற நறுந்தமிழே உன் பருமையை நான் ஓரிரு வார்த்தைகளால் சொல்ல இயலுமா? பொறுப்பிட பிறந்து தென்னம் முகலிலே கிடந்து சங்கத்து இருப்பிட இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்து வந்தாய தாயே வா மகளே என்றாயே என் நாவலில் சரம் சரமாய் தமிழ் பாடல் தந்தாயே. உன்னை மறப்பேனா, உன்னை நினையாதிருப்பேனா? என்னைத்தான் எரிந்தாலும் எரிகின்ற தீயிலும் உன்னைத்தான் காணும் உலகம் இதுதாயே. விண்ணுக்குள் மழையாய் மண்ணுக்குள் விதையாய் கண்ணுக்குள் ஒளியாய் கல்லுக்குள் சிலையாய் என புள்ளியாய்